ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழ் 360 டிவி. இன்னைக்கு குழந்தைங்களுக்கான துளசி கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக குழந்தைங்க பார்த்தீங்கன்னா துளசி காரமாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டான கஷாயம் செஞ்சு கொடுத்தா குடிச்சிருவாங்க. இனி பார்த்தீங்கன்னா மழை காலம் ஆரம்பிக்க போகுது. குழந்தைங்களுக்கு மழை காலம் வந்தாலே சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். உடனே இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. இன்னைக்கு வீட்லயே துளசி கஷாயம் ரெடி பண்ணி குழந்தைங்களோட சளி, இருமல் எப்படி குணமாக்குறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துளசி 1 கைப்பிடி, கருப்பட்டி 2 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன். இப்போ துளசி கஷாயம் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க சோம்பை போட்டுக்கலாம். சோம்பு போட்டதுக்கு அப்புறம் 1 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்பதான் அதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் துளசியை போட்டுக்கலாம். துளசியை சின்ன சின்னதால கட் பண்ண தேவையில்லை. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான துளசி எங்க வீட்லயே இருக்கு. அதுதான் நாங்க இன்னைக்கு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி செடியில இருந்து பறிச்சு அப்படியே போட்டுக்கணும். சின்ன சின்னதா கட் பண்ண தேவையில்லை. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. அது நல்லா கொதிச்சாதான் எசன்ஸ் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கருப்பட்டியை போட்டுக்கலாம். கருப்பட்டி பாத்தீங்கன்னா 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளவு தேவையோ அவ்வளோ நீங்க போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சாதான் அதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். கருப்பட்டி போட்ட உடனே சீக்கிரமா கரைஞ்சிரும். இது குழந்தைங்க குடிக்கிற மாதிரி இருந்தா கருப்பட்டி போட்டுக்கலாம். இதுவே பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்தா சால்ட்டும் பெப்பரும் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பர் போட்டோம்னா காரமா இருக்கும், குழந்தைங்க குடிக்க முடியாது. அதனால இன்னைக்கு கருப்பட்டி போட்டிருக்கோம். ஓகே, இப்ப வடிச்சுக்கலாம். இந்த கஷாயத்துல ஒயிட் சுகர் போடாதீங்க. கருப்பட்டி, வெல்லம், பனங்கல்கண்டு இந்த மாதிரி வேற ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிருங்க. ஏன் இதுல ஒயிட் சுகர் போட வேண்டாம்னு சொல்றோம்னா, ஒயிட் சுகர்ல இருக்க கெமிக்கல் துளசியில இருக்க மருத்துவ குணத்தை எல்லாத்தையுமே எடுத்துரும். இதுக்கு பதிலா நீங்க நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்ப துளசி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணி 2 டம்ளர் எடுத்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 1 டம்ளர் அளவுக்கு கஷாயம் கிடைச்சிருக்கு. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளரா ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். பொதுவா துளசிய வாயில போட்டு கொஞ்ச நேரம் மென்னாவே காய்ச்சல் குறைஞ்சிரும். உடம்பு அதிகமா சூடாச்சுன்னா தலைவலி வரும். அந்த சமயத்துல இந்த கஷாயம் குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். இல்லனா துளசி அரைச்சு தலையில பத்து போட்டோம்னா சீக்கிரமா நிவாரணம் கிடைக்கும். வாய்ப்புண், தொண்டைப்புண் இது எல்லாத்துக்குமே துளசி ஒரு அருமருந்து. தினமும் காலையில வெறும் வயிற்றுல துளசி சாப்பிட்டு வந்தோம்னா ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி ஹார்ட் அட்டாக் அதாவது இதய நோய் வராம பாத்துக்கலாம். நீரிழிவு அதாவது சுகரும் கண்ட்ரோலுக்கு வந்துடும். சிறுநீரக கல் பிரச்சனையும் சரியாயிரும். மன அழுத்தம் அதாவது ஸ்ட்ரெஸ் குறையும். சளி, இருமல், காய்ச்சலுக்கு துளசியை விட ஒரு அருமருந்து இருக்கவே முடியாது. இந்த துளசி கஷாயத்தை 5 மாசத்து குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா குடிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா இதுல நீங்க ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்க வீட்டுல இதை துளசி கஷாயம் செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க விரும்புற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. தமிழ் 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.